कुञ्ज बिहारी जय राधा माधवा जय कुञ्ज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம 2வது அத்தியாயம் பார்க்க போறோம். பகவத்கீதையின் சுருக்கம் 2வது அத்தியாயம், கீதையின் சாராம்சம். இன்னைக்கு நம்மளுடைய இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். ஹரே கிருஷ்ணா. குரு பிரணவ் மந்திரம் சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्य देवं श्रीराधाकृष्ण पादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरे त्विषे नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जगन्निताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणे प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. அது ரொம்ப கஷ்டம். எனக்கு என்பி ப்ரொவிஷனல் டிபி. ஹரே கிருஷ்ணா. சிவனார் பிரபுஜி, உங்களை நான் கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன். நீங்க பேக்ரவுண்ட் மியூசிக் இது வராம பாத்துக்கோங்க. ரெக்கார்டிங். ஹரே கிருஷ்ணா. கேட்டுக்கங்க. ஹரே கிருஷ்ணா. நேத்து நம்ம முதல் அத்தியாயம் பார்த்தோம். முதல் அத்தியாயத்தோட பெயர் யார் சொல்றீங்க? முதல் அத்தியாயத்தோட பெயர் யாராவது சொல்றீங்களா? முதல் அத்தியாயத்தோட பெயர், நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் என்ன? அர்ஜுன விஷாத யோகம். ஹரிபோல் மாதாஜி, தேங்க்யூ சோ மச் மாதாஜி. அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்னு பார்த்தோம். அதுல 46 ஸ்லோகங்கள் இருக்கு. சோ திருதராஷ்டிரர் கேள்வி கேட்கிறார். மகாபாரத குருக்ஷேத்திரத்துல என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவோட பிள்ளைகளும் போர் புரிவதற்காக கூடினார்களே, அங்க என்ன நடந்ததுன்னு தன்னுடைய அந்த காரியதரிசியான சஞ்சயன் கிட்ட கேட்கிறார். சஞ்சயன் அங்க நடந்ததை எக்ஸ்பிளைன் பண்றார். அவரால் எப்படி அது முடிஞ்சது? ஏன்னா அவருடைய ஆன்மீக குரு வியாசதேவருடைய
கருணையால அவருக்கு வந்து அந்த ஏற்கனவே நடந்த விஷயங்கள இந்த பாஸ்ட் வந்து அவரால பார்க்க முடியும். சோ அதன் மூலமாக அவர் வந்து இப்ப நரேட் பண்றார் திருதராஷ்டிரருக்கு. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன் வந்து பயப்படுறத வேற மாதிரி அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். 2வது ஸ்லோகத்துல இருந்து 11வது ஸ்லோகம் வரைக்கும். அத தொடர்ந்து பாத்தீங்கன்னா சங்கு முழக்கங்கள் ஏற்படுகின்றது. கௌரவர்கள் சைடுல அந்த சங்கு முழக்கங்கள் ஏற்படும்போது எந்த ஒரு பெருசா டிஸ்கிரிப்ஷன் இல்ல. ஆனா நம்மளுடைய பாண்டவர்கள் சைடுல ஃபர்ஸ்ட் பாஞ்சசன்யம் இந்த சங்க எடுத்து நம்மளுடைய கிருஷ்ணர் வந்து முழங்குகின்றார். அவரை தொடர்ந்து மற்றவர்கள் எல்லாம் சங்கு முழக்கங்கள் வந்து நடக்குது. அந்த சங்கொலியானது எப்படி இருக்கு அப்படின்னாக்கா வானமும் பூமியும் நடுங்குற மாதிரி இருக்கு. கௌரவர்களுடைய இதயமெல்லாம் நொறுங்கி போற மாதிரியான சங்கு முழக்கம். சோ அது வந்து பாத்தீங்கன்னா இது குட் சைன் ஆஃப் விக்டரி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது மட்டுமல்ல அர்ஜுனன் என்ன சொல்றார் கிருஷ்ணர் கிட்ட 20வது ஸ்லோகத்துல சொல்றார் 2 படைகளுக்கும் நடுவுல கொண்டு போய் நிறுத்துங்க. நான் பார்க்கணும் யார் யாரெல்லாம் என் கூட சண்டை போட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றார். கிருஷ்ணரும் அங்க பேசல. ஆனா ஒரு சமிக்ஞையோட கொண்டு போய் நிறுத்துறார். அத பார்த்த உடனே அர்ஜுனன் வந்து அங்க குழம்பி விடுகின்றார். மன மன சோர்வு ஏற்படுகின்றது அங்க. ஏன் அப்படின்னாக்கா எனக்கு கலையை கற்றுக் கொடுத்த என்னுடைய ஆசான் பீஷ்ம தேவர், பாட்டனார், என்னுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் இருக்காங்க. இவங்க கூட நான் எப்படி சண்டை போடுறது அப்படின்றது அவர் சொல்றார். ஓகே. நேத்து நம்ம பார்த்தோம் என்னென்ன காரணங்கள் வந்து பாண்டவர்கள் ஜெயிப்பாங்க, அதாவது வெற்றி அடைவார்கள் அப்படின்றதுக்கான காரணங்கள். ஏதாவது 1, 2 சொல்லுங்க பார்க்கலாம். யார் சொல்றீங்க? என்னென்ன அறிகுறிகள் இருந்தது? பாண்டவர்கள் சைடுல வெற்றி அடைவதற்குண்டான அறிகுறிகள். கிருஷ்ணர் அவர் பக்கம் இருந்தாரு. ஹரே கிருஷ்ணமா. எஸ். ரிஷிகேஷர் எல்லாரையும் கட்டுப்படுத்தக்கூடியவர் அவர். நாமெல்லாம் கட்டுப்படுபவர்கள். அவர் வந்து கட்டுப்பாட்டாளர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். ஓகே. அவர் இருக்கிறதுனால அவர் எங்க இருக்காரு? லட்சுமி அதுதான் வந்து மகாலட்சுமி எஸ் மகாலட்சுமி இருந்தாங்க. எஸ். அதனால அது ஒண்ணு. வேற? அப்புறம் ஆஞ்சநேயர் கொடியில இருந்தாரு. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல் மாதாஜி. வேற? அக்னி தேவர் கொடுத்த தேர் அக்னி தேவர் அர்ஜுனன் பசுபாதா வால் வந்து சிவன் present சிவபெருமான் பண்ணது. கொடுத்த அந்த வில் அண்ட் காண்டீபம் பிளஸ் அந்த அந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா தர்மக்ஷேத்திரம். சோ தர்மம்னே நிலைநாட்டப்படும். அதனால அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் கௌரவர்கள் சைடுல வந்து ஆஹ் ஆஹ் என்ன என்ன சொல்றது அவங்க வந்து மோசம் பண்றாங்க. சோ இங்க வந்து தர்மம் நிலைநாட்டப்படும். அதனால அந்த இடத்துல பாண்டவர்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான காரணங்கள் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். தர்மக்ஷேத்திரம், தெய்வீக தேர், கபித்வஜ் அந்த கொடியில வந்து ஆஞ்சநேயர் இருக்குது. சங்க நாடனா அந்த சங்கொலி சங்கொலியோட முழக்கம் வந்து பாத்தீங்கன்னா அதுல அந்த அந்த இதுலயே வந்து நமக்கு தெரியுது கௌரவர்கள் சைடு இதயங்கள்லாம் நொறுங்கி போற அந்த மாதிரி இருக்குன்னு. காண்டீபம் சிவபெருமான் கொடுத்தது. யக்த ஜீவித அப்படின்னாக்கா துரியோதனன் அந்த அந்த அவருடைய பயத்தால அவர் சொல்றாரு இல்லையா 2வது ஸ்லோகத்துல இருந்து 11வது ஸ்லோகம் வரைக்கும் அவர் வந்து நரேட் பண்ணும்போதே சொல்வார் எனக்காக உயிரையும் தரக்கூடியதுக்காக வந்திருக்கக்கூடிய வீரர்களை பாருங்க அப்படின்னு அவரே வந்து ஒரு வார்த்தை விட்டுடுறார். அதுதான் வந்து தியக்த ஜீவித்த அந்த போர் நடந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா மோக்ஷத ஏகாதசி பாகியலட்சுமி மாதாஜி சொன்னது மாதிரி பகவான் கிருஷ்ணர் எங்க இருக்காரோ அங்க மகாலட்சுமி இருப்பாங்க. சோ அது வெற்றியோட அறிகுறி. ரிஷிகேஷர் அவர்தான் எல்லாமே கட்டுப்படுத்துவார். அவரே வந்து அர்ஜுனன் கூட இருக்கிறதுனால பாண்டவர்கள் வெற்றி அடைவார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். 5 காரணங்களை சொல்லி அர்ஜுனன் வந்து போரிட மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. என்னென்ன 5 காரணங்கள்? அதாவது தன்னை விட பெரியவங்க உறவினர்கள் இருக்காங்க. எஸ் மாதாஜி. இரக்கம். வேற? எல்லார் மேலயும் ரொம்ப இரக்கம். வேற? எல்லாரும் இறந்து போயிட்டாங்க. இந்த சந்தோஷத்தை நான் எப்படி கொண்டாடுவேன்? ஓகே. குடும்ப பாரம்பரியம் கெட்டுவிடும். வேற? பெண்கள் இதாவாங்க. ஆமா. வர்ண கலப்பு ஏற்படும். எஸ். இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம் கெட்டுவிடும். கரெக்டா சொன்னீங்க. வர்ணா சங்கரம் அண்ட் இருமனம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். சோ அவர் சொன்ன அந்த 5 காரணங்களை வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் அதுக்கு விளக்கம் கொடுத்து அவரை கவுண்டராக்ட் பண்ண போறார். சோ அதுதான் நம்ம 2வது அத்தியாயத்துல வந்து நம்ம பார்க்க போறோம். இரக்கம். அந்த ஏன் அவர் இறக்கப்படுறாரு? எனக்கு கலைகளை கற்றுக் கொடுத்தவர் என்னுடைய பாட்டனார், என்னுடைய உறவினர்கள் அவங்கள நான் வந்து கொல்ல போறேன் அப்படின்றதுனால அப்ப பகவான் சொல்றாங்க. இது வந்து வெறும் உடல். நம்ம எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா சரீரம் வந்து பாத்தீங்கன்னா 2ஆக இருக்கு. ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல். கண்ணுக்கு தெரியக்கூடியது இந்த கான்கிரீட்டா நம்ம பாக்குற அந்த கை கால் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்தூல உடல் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இது பஞ்சபூதங்களால ஆக்கப்பட்டிருக்கு. ஆனா இதுக்கு உள்ளார வந்து இந்த சூக்ஷ்மம்
கண்ணுக்கு தெரியாத ஒரு புலப்படாத ஒண்ணு, அது அப்டிராக்டா இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா ஆத்மா, சூக்ஷ்ம உடல். அந்த ஆத்மாவை சுற்றி 3 லேயர் இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். மனம், புத்தி, பொய், அகங்காரம். சோ அதனால உடல் மட்டும் தான் அழியக்கூடியது. இது மட்டும் தான் பெரிஷபிள். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இது உள்ளர இருக்கக்கூடிய ஆத்மா இந்த எப்படி நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் ஒரு ட்ரெஸ் போடுவோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய அந்த உடல்வாகுக்கு ஏற்ற மாதிரி வேற ட்ரெஸ் மாத்திட்டே இருக்கும். அது போல ஆத்மா அந்த உடலை எடுத்ததற்கு உண்டான காரணங்கள் முடிந்தவுடன் அது என்ன பண்ணும்? இன்னொரு உடலுக்கு மாறி போகுது. அது எப்படி மாறுது? அது எது நிர்ணயம் பண்ணுது அப்படின்னாக்கா, நான் என்ன செயல் செய்கின்றனோ, அதற்கு ஏற்றாற்போல் என்னுடைய அடுத்த பிறவி ஒன்று இருக்கின்றது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ அந்த வகையில பார்த்தன்னா, நீ வந்து ஒரு நீ யாரையும் கொல்லல. ஏன்னா அந்த உடல் தான் அழியக்கூடியது. ஆனா உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா வந்து நிலையானது. சோ அது அவங்களுடைய செயலுக்கு ஏற்றாற்போல அடுத்த நிலைக்கு போகுது. அதனால இறக்கப்பட வேண்டிய அவசியம் இங்க இல்ல அப்படின்றத அவரு எக்ஸ்பிளைன் பண்ண போறார். இன்பமின்மை. எப்படி இன்பமின்மை? ஒண்ணு நீ ஒரு போர்ல போறோம். உனக்கு வெற்றி, தோல்வி 2 விஷயங்கள் தான் இருக்கும். சோ வெற்றி அடைந்தால் அந்த ராஜ்யத்தை நீ பரிபாலனம் செய்யலாம். இல்லையா? உனக்கு அந்த நாடு கிடைச்சிடும். சப்போஸ் இறந்து விட்டால், சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு, போர் முனையில் இறக்கக்கூடிய வீரர்கள் சொர்க்கத்தை அடைவார்கள் அப்படின்ட்டு. சோ அப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா வின் வின் பாலிசி தான். சோ ஜெயிச்சுட்டா உனக்கு வந்து நாடு அரசாங்கம் பண்ண போற. இறந்துட்டா சொர்க்கலோகம் போக போற. சோ அதனால இன்பமின்மைன்ற பேச்சுக்கு இடமே கிடையாது. பாவச் செயல். இது எதையுமே வந்து நான் எனக்காக நீ செய்ற அப்படின்ற ஒரு செயலை செய்யும்போது அதுல வந்து பாவ புண்ணியங்கள் கிடையாது அப்படின்றது வந்து பகவான் இங்க சொல்றார். சோ என்னுடைய ஒரு கருவியாக மட்டும் தான் இரு. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்ய மட்டும் தான் உனக்கு உரிமை இருக்கு. அதுல வரக்கூடிய பலன்களின் மேல் இல்ல அப்படின்றத கிருஷ்ணர் தெளிவா சொல்றார். சோ நீ அந்த செயலை வந்து கிருஷ்ணருக்காக நான் பண்றேன் நம்ம செய்யும்போது அதுல பாவம் புண்ணியம் இருக்காது. எந்த ஒரு செயல் செய்தாலும் அதுல வந்து நமக்கு வந்து ஒரு ஏதோ அந்த அந்த விளைவு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எனக்கு வந்து புண்ணியங்கள் சேர்க்கக்கூடியதாக இருக்கலாம். இல்லைன்னா பாவம் சேர்க்கக்கூடியதாக இருக்கலாம். ஆனா நான் அந்த செய்யற செயல பகவானுக்காக நான் செய்யறேன். நான் செய்யறேன்னு நினைக்காம, பகவான் கிருஷ்ணருக்காக நான் செய்யறேன்னு நம்ம நினைக்கும் போது பாத்தீங்கன்னா, அதுல நமக்கு பற்று இல்ல. அந்த பாவ புண்ணியத்துல நமக்கு இல்ல அப்படின்றத கிருஷ்ணர் சொல்றாரு இங்க. குடும்ப பாரம்பரியம். மாதாஜி சொன்ன மாரி வர்ணாசங்கரம். அதாவது பெண்கள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனா இங்க என்ன நடந்துச்சு? நம்ம ஃபர்ஸ்ட் நேத்து இன்ட்ரோடக்ஷன்லயே பார்த்தோம். பெண்களை மதிக்காத தனம். அது வந்து பாத்தீங்கன்னா, அந்த திரௌபதி வஸ்திராபரணம் நடந்த அந்த அந்த இன்சிடென்ட். அதனால அப்படிப்பட்ட ஒரு சமூகம் வந்து இருக்கணுமா? ஆக்சுவலா பகவான் கிருஷ்ணருடைய அவதாரம் வந்து பாத்தீங்கன்னா, பூமாதேவி வந்து அந்த பூமியோட பாரம் தாங்க முடியாம பிரம்மதேவர்கிட்ட போய் சொல்றாரு. ஏன்னா நெறைய பாவங்கள் அதிகமாயிடுச்சு. சோ என்னால அந்த பூமியோட பாரத்த தாங்க முடியலன்னு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா, பிரம்மதேவர் கிருஷ்ணர் கிட்ட வந்து மானசீகமாக இந்த பிரேயர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா, அதுல கிடைச்சதுதான் வந்து கிருஷ்ணர் வந்து சொல்றாரு. நம்ம கூடிய விரைவில் அவதாரம் பண்ண போறோம். அப்போ பூமாதேவியோட பாரம் குறையும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, இப்படி இந்த பெண்களை அவமானப்படுத்தக்கூடிய அந்த சமூகம், அத வந்து அந்த மாதிரியான ஒரு தவறுகள் இருக்கக்கூடாது. நீ ஒரு சத்திரியன் தர்மத்தை நிலைநாட்டணும். சோ வர்ணா சங்கரத்தை தடுக்க ஒரு முன் உதாரணமாக இருக்கணும் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் சொல்றார். இருமனம் செய்யலாமா வேண்டாமான்னு அந்த கன்ஃபியூஷன்ல இருக்கிறது அவர் வந்து கிருஷ்ணன் இங்க சொல்றார். உறுதியோட நிலையாக கிருஷ்ணர் சொல்றார் நான் செய்யறேன் அப்படின்ற ஒரு உறுதியோட நீ வந்து சேவை செய்ய அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போறோம். சோ நம்ம முந்தைய அத்தியாயத்துல பார்த்தோம். சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரர் சொல்றார் நான் வந்து போயிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் குழப்பத்தோட அந்த தேர்ல அமர்ந்துட்டான்னு சொன்ன உடனே திருதராஷ்டிரக்கு ஒரு சின்ன சந்தோஷம். ஓகே சோ இப்போ நம்மளுடைய லைன் கிளியர் ஆயிடுச்சுன்னு அவர் நினைக்கிறார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா சஞ்சயன் திருப்பி ஸ்டார்ட் பண்றார். அப்படி மனமுடைந்து சோர்வடைந்து அமர்ந்த அர்ஜுனனை கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா எப்படி மோட்டிவேட் பண்றாரு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஓவரால் இந்த 2 செகண்ட் சாப்டர்ல நம்ம இததான் பார்க்க போறோம். அர்ஜுனனுடைய அந்த குழப்பமான மனம் இருக்கு இல்லையா? அது ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது. 10வது ஸ்லோகம் வரைக்கும் அத வந்து அவர் சொல்றார். ரொம்ப குழப்பமாக இருக்கு அப்படின்றத வந்து அவர் டிஸ்கிரைப் பண்றார். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, உடல் மற்றும் ஆன்மாவை பற்றிய அறிவு. சோ இது வந்து 72 ஸ்லோகங்கள் இருக்கு. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா, உடல் வேறு, ஆத்மா வேறு அப்படின்ற ஒரு இது பார்க்கிறோம். அந்த ஆத்மாவுடைய பண்புகள் எப்படி இருக்கும்? அதோடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் நமக்கு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை செய்ய மட்டும்தான் நமக்கு உரிமை இருக்கின்றது. அந்த கடமைகள் எப்படி செய்றோம்? என்ன அந்த வர்ணாசிரமம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 4 விதமான வர்ணங்கள் அத பார்க்கிறோம். நம்மளுடைய செயல்களை எப்படி செய்யணும்? நான் பண்றேன்னு நினைக்காம கிருஷ்ணருக்காக நம்ம பண்றோம். அந்த நிஷ்காம கர்ம யோகம் அப்படின்னு நம்ம வந்து அந்த செய்யற செயல் மேல பற்றில்லாம நம்மளுடைய செயல்களை செய்யும்போது
நமக்கு வந்து அந்த பாவ புண்ணியங்களை நம்ம மாட்டிக்கொள்ள மாட்டோம். சோ அதை பத்தி நமக்கு பாக்குறோம். அது மட்டும் இல்லாம விடுதலை அடைந்த அந்த ஆத்மாவுடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து அர்ஜுனன் கேட்க கிருஷ்ணர் வந்து சொல்ல போறார். சோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத த்விதீயோऽத்தியாயः சாங்கிய யோகः. ஹரே கிருஷ்ணா. யாராவது வாசிக்கிறீங்களா மாதாஜி? செகண்ட் ஸ்லோகம் வாசிங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் கிருஷ்ணர் வந்து சொல்ற அந்த பேசுறாரு அர்ஜுனன் கிட்ட. வாசிக்கிறீங்களா? வாசிக்கிற மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச குதஸ்த்வா கஷ்மலமிதம் விஷமே சமுபஸ்திதம் அனார் யஜுஷ்டமஸ்வர்க கீர்த்தி கரமர்ஜுன. ஹரே ஸ்ரீ கிருஷ்ணா. பகவான். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்? திருதராஷ்டிர உவாச்ச, திருதராஷ்டிரர் கூறினார். சஞ்சய உவாச்ச அப்படின்னு நம்ம பார்த்தோம். துரியோதன உவாச்ச. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண உவாச்சன்னு வரல, ஸ்ரீ பகவான் உவாச்ச அப்படின்னு. நம்ம அந்த எதற்காக கிருஷ்ணர் வந்து பகவான் அப்படின்னு சொல்றாங்க, அதுக்குண்டான அந்த குவாலிட்டிஸ் என்ன, அதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவர் வந்து புருஷோத்தமர், முழுமுதலான கடவுள், ஒரு முழுமையானவர். ஒவ்வொருத்தர்கிட்டயும் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ரொம்ப அழகா இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு வந்து அந்த அறிவு இருக்காது. மேபி செல்வம் இருக்காது. நல்ல ஞானம் இருக்கும், ஆனா வந்து செல்வம் இருக்காது. செல்வம் இருக்கும், அறிவு இருக்கும், அழகு இருக்கும், ஆனா வலிமை இருக்காது. ஆனா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடத்தில் ஒரு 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 நல்ல குவாலிட்டிஸ்ன்னு எத்தனை குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஒரு 6 ஹெட்டிங்ல வந்து நம்ம வந்து வகைப்படுத்திடலாம். அந்த 6 தலைப்புகள்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு முழுமையாக இருக்கிறதுனால அவர் வந்து புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கணும். சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பகவான் வாட்ச. சோ கிருஷ்ணரை வந்து நம்ம இங்க ஸ்ரீ பகவான் அப்படின்னு சொல்றோம். சோ எனதருமை அர்ஜுனா, உன்னிடம் இது போன்ற கலங்கங்கள் எங்கிருந்து வந்தன? அது ரொம்ப ரொம்ப சாஃப்டா கடிந்து கொள்கின்றார் இங்க அர்ஜுனன் கிருஷ்ணன். எங்க இருந்து வந்துச்சு உனக்கு இந்த மாதிரியான கலங்கங்கள்? நம்ம ரொம்ப தர்மத்தோட வழியில போறோம். எல்லாத்தையும் ட்ரை பண்ணியாச்சு. கடைசியா நம்ம போர் முனையில வந்தாச்சு. இப்ப போய் எல்லாரையும் பார்த்துட்டு நான் சண்டை போட மாட்டேன்னு இருக்கியே, இந்த கலங்கங்கள் எங்கிருந்து வந்தன அப்படின்னு கேட்கிறார். சோ வாழ்வின் மதிப்பை அறிந்த மனிதனுக்கு இவை தகுதியற்றவை. ஏன்னா ஒரு மனிதனோட அந்த ஏன்னா சத்திரியர்களுக்கு உண்டான இந்த ஞானம் வந்து பாத்தீங்கன்னா சத்திரியர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப அவங்களுக்கு இந்த ஞானம் ஆல்ரெடி இருக்கும். உடல் அழியக்கூடியது, ஆத்மா நிலையானது அப்படின்றதெல்லாம் இருக்கும். அப்ப நீ இப்ப திடீர்னு எப்படிப்பா இந்த மாதிரி கன்ஃபியூஸ்டா இருக்கு அப்படின்றத வந்து கிருஷ்ணர் கேட்கிறார். சோ இந்த மாதிரியான கலங்கங்களால என்ன ஆகுதுன்னா, இது வந்து உன்னை மேலுலகத்துக்கும் கொண்டு செல்வதில்லை, மாறாக அவமானத்தை கொடுக்கும். நீ போர் புரிய மாட்டேன்னு சொல்லிட்டு இங்க இருந்து போனா, நீ என்ன சொல்ற? இரக்கம், இன்பமின்மை அதெல்லாம் சொல்ற. ஆனா அந்த வீரர்கள் வந்து என்ன நினைப்பாங்க? போர் புரியாம புறமுதுகிட்டு ஓடுகின்றான்னு சொல்லுவாங்க. அது உனக்கு வந்து அவமானத்தை தான் கொடுக்கும் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க ரொம்ப தெளிவாக அர்ஜுனன் கிட்ட சொல்றார். அடுத்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். வாசிக்கிறீங்களா மாதாஜி? தெரியுதுங்களா? ஸ்கிரீன் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. யாராவது ஒருத்தர் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கார்பண்ய தோஷோ பகதஸ் ஸ்வபாவக ப்ருச்சாமி த்வாம் தர்ம சம்மூடசேதாக யஸ்ரேயஸ்யாநிஷ்டிதம் ப்ருஹிதன்மே விஷ்யஸ்தே அகம் ஷாதிமாம் த்வாம் பிரபன்னம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கின்றேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. சோ இதுவரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனும் கிருஷ்ணரும் ஃப்ரெண்டா இருந்திருக்காங்க, ரிலேட்டிவா இருந்திருக்காங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குரு சீடருடைய அந்த தன்மை தெரிகின்றது. சோ உங்ககிட்ட சரணடைந்த ஒரு சீடன் எனக்கு அருள் கூர்ந்து எது சரி எது தவறுன்னு எனக்கு அறிவுரை கூறுங்கள் அப்படின்னு சொல்றாரு. எப்ப அவர் சீடன் என்று சரணடைந்தாரோ அப்ப பகவான் கிருஷ்ணர் அந்த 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 அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தெளிவான ஞானத்தை இங்க கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ ஆஹ் சரணடைறதுக்கு வந்து நம்ம இங்க எக்ஸாம்பிள்ஸ் பாக்குறோம்.
வரப்போற கிளாஸஸ்ல நம்ம பார்க்கலாம். இப்ப ஜஸ்ட் அந்த கிளிம்ஸ் மட்டும் பார்த்துக்கலாம். கஜேந்திர மோக்ஷம். சோ சரணாகதின்றது எப்படி அப்படின்னாக்க, எதுவுமே இல்ல. நீங்க மட்டும் தான் நம்ம அதாவது டிப் ஆஃப் த வேர்ல்டுல நிக்கிறோம். அப்போ கடைசியா நம்ம யார்கிட்ட வந்து அ வேற வழியே இல்லாம அவர் மட்டும் தான் என்ன வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்ட்டு நிக்கிறோம் இல்லையா? அதுதான் வந்து சரணாகதி. சோ இங்க வந்து ஒரு சீடன் குருவிடத்தில் எப்படி சரணடைகின்றான் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கிறோம். இங்க வந்து கஜேந்திர மோக்ஷம் வந்து ஒரு எக்ஸாம்பிள். சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா, அந்த முதலை வந்து அ க கஜேந்திரனோட கால கடிச்சிடுது. ரொம்ப ரொம்ப வருடங்களாக 2 பேருக்கும் வந்து அந்த அந்த இதுல இருந்து விடுபட கஜேந்திரன் நினைக்குது. ஆனா அந்த முதலை வந்து பாத்தீங்கன்னா, உள்ள இழுக்குது. ஆனா ஒரு ஒரு டைம் கிடைக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா, கஜேந்திரன் நினைச்சுக்கும் என்னுடைய பலமெல்லாம் போயிடுச்சு. இத விட்டா என்ன வேற யாரும் என்ன வந்து காப்பாற்ற முடியாதபோது, அதோட பூர்வ ஜென்ம ஞாபகம் வருகின்றது. அப்ப பகவானை வந்து ஆதி மூலமே அப்படின்னு சொல்லி அத அழைக்கின்றது. சோ, அ யாரும் என்ன வந்து காப்பாற்ற முடியாது. நீங்க மட்டும் தான் அந்த தெளிவு கிடைக்கின்றது. அவரை மட்டுமே சரணடைகின்றது. சோ, அதுதான் வந்து நம்ம பார்த்தோம்னா சரணாகதி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இது வந்து பிரம்மதேவருடைய அ ஒரு லீலை. கிருஷ்ணரிடத்துல அவர் பண்ணின ஒரு இது. சோ, இந்த கதைகள நம்ம அடுத்த கிளாஸஸ்ல வரும்போது நம்ம பார்க்கலாம். சோ, இந்த சரணாகதின்றதுனால அதுக்கு வந்து உவமை கொடுக்கப்பட்டிருக்காது. சோ, வாசிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, ஹரி போல். हरे हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. श्री भगवान उवास अशोच्यान् अन्वशेषस् अन्वशेस्त्वं प्रज्ञावादांस्त भाषसे कदाशून् अगदाशुंश नानुषो सन्धि पण्डिता। ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அறிவாளிய போல நீ பேசணும்னு நினைக்கிற. ஆனா, ஆ அறிவாளி கிடையாது. கவலைப்பட வேண்டாத விஷயத்துக்கெல்லாம் நீ வந்து கவலைப்படுகின்றாய். அறிஞர்கள், உயர்ந்த ஞானத்தை கொண்டவர்கள், வாழ்பவர்களுக்காகவோ, யார் உயிரோட இருக்காங்களோ அவங்களுக்காகவோ, இல்லை இறந்து விட்டவர்களுக்காகவோ அவங்க வருந்துவதில்லை. ஏன்னா, அவங்களுக்கு அந்த ஞானம் இருக்கு. இது வந்து ஜஸ்ட் ஒரு உடல் தான். அது உள்ளார இருக்கக்கூடிய ஆத்மா நிலையான ஒன்று. சோ அது வந்து இந்த உடல் போனதுக்கு அப்புறம் இன்னொரு உடலுக்கு மாறிட்டே இருக்கும். அதனால யாரெல்லாம் உயிரோட இருக்காங்களோ, இல்ல யாரெல்லாம் இறந்து போயிட்டாங்களோ, அவங்களுக்காக வந்து அவங்க வருந்துவதே கிடையாது. உனக்கு இந்த கலங்கங்கள் எங்கிருந்து வந்தது? அப்படின்றத வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன் கிட்ட கேட்கிறார். ஓகே. சோ இது அனதர் இது வந்து நம்மளுடைய இந்த செஷன்ல இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா, 3 விதமாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். அவர் எப்படி வியாபித்து இருக்கார் அப்படின்னு. பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷம். பரபிரம்மம். எதெல்லாம் நம்ம அங்க பார்க்கிறோமோ, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் 3 ரூபத்தில் கர்ப்போதகசாயி, ஷிரோதகசாயி விஷ்ணு, மகாவிஷ்ணு அந்த மாதிரி 3 ரூபத்துல இருக்கார். சோ பரபிரம்மமாக பகவான் கிருஷ்ணர் இருக்கின்றார். ஒவ்வொருத்தருடைய இதயத்துக்குள்ளேயும் வந்து ஷிரோதகசாயி விஷ்ணுவாக நின்ற ரூபத்தில் பரமாத்மாவாக இருக்கின்றார். முழுமுதற் கடவுளாக பகவான் கிருஷ்ணராக இருக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் அர்ஜுனனுடைய அந்த முதல் கேள்வி இறக்கப்படுறார் இல்லையா? இரக்கம் என்னுடைய என்னுடைய குரு ரிலேட்டிவ்ஸ் இவங்க கிட்ட நான் எப்படி சண்டை போடுறது அதுக்காக அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். சோ எப்படி வந்து ஒரு குழந்தை பிறந்த உடனே அது வளரும் போது அந்த உடல் அதே உடலா இருக்கு, மாறிக்கொண்டே இருக்கு இல்லையா? அந்த குழந்தையா இருக்கு, அப்புறம் சிறு வயது, இளமை, முதுமை அப்படின்னு அந்த இது மாறிட்டே போகுது. அது போல ஆத்மா மரணத்தின் போது கடைசி தருவாயில இருக்கும்போது நம்ம என்ன செயல்களை செய்தோமோ, நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் என்ன செயல்களை செய்தோமோ, அதனுடைய நினைவுகள் தான் நமக்கு இருக்கும். இந்த உயிர் போற சமயத்துல அந்த நினைவு தான் இருக்கும். அதன் பிரதிபலனாக நமக்கு அந்த மாதிரியான ஒரு உடல் கிடைக்கின்றது. பகவான் வந்து நம்மள ரொம்ப சுதந்திரமா விட்டுட்டார். அவர் எங்கேயுமே வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணல. நம்ம கேட்கலாம், நான் தப்பு பண்றேன்னு தெரிஞ்சிருந்தா அவர் தானே பகவான் ஏன் நம்மள வந்து கரெக்ட்டான வழியில வந்து கொண்டு செலுத்தல அப்படின்னு. அதற்காக தான் நமக்கு வந்து இந்த ஆன்மீக குருக்கள், பக்தர்கள் எல்லாம் வச்சிருக்காரு. இல்லையா? சோ அண்ட் மோர் ஆர் லெஸ் அவர் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணல எதையுமே. நீ இதத்தான் பண்ணணும்னா ஹிரண்யகசிபு மாரி இல்ல கிருஷ்ணர். சோ ஹிரண்யகசிபு என்ன சொன்னார்? 3 லோகத்திலயும் ஹிரண்யகசிபுவோட நாமம் தான் சொல்லணும் அப்படின்னு சொன்னார். ஆனா பகவான் கிருஷ்ணர் அப்படி இல்ல. நமக்கு முழு சுதந்திரத்த குடுத்திருக்கார். இது நம்ம என்ன மாதிரியான செயல்களை செய்யணும் அப்படின்றத நாம டிசைட் பண்ணி, அதற்கு ஏற்றார் போல நம்முடைய வாழ்நாளை நடத்தி கொண்டிருக்கும்போது, மரணத்தின் தருவாயில் நம்ம என்ன செய்தோமோ வாழ்நாள் முழுவதும், அதோடைய பிம்பம் தான் நமக்கு ஞாபகம் இருக்கும். அப்ப அதுக்கு ஏற்றார் போல நம்மளுடைய அடுத்த பிறவி இருக்கும். இப்போ ஒருத்தவங்க வந்து வெறும் சாப்பிடுறது மட்டுமே வந்து அவங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லா பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த அந்த ஞாபகத்திலேயே இருக்கிறதுனால, ஓகே அதற்கு ஏற்றார் போல நமக்கு ஒரு பல்லோ, இல்ல அதற்கு ஏற்ற மாரி ஒரு உடலோ, மனிதனுக்கும், விலங்குகளுக்கும் வந்து டிஃபரன்ஸ் இருக்கு. இல்லையா? நமக்கு வந்து அந்த ஆ 6வது அறிவ பகவான் குடுத்திருக்கார்.
நுண்ணறிவு, எது செய்யணும் எது செய்யக்கூடாது, சாஸ்திரத்துல சொல்லப்பட்டதை நம்ம செய்யணும். இந்த 4 விதமான விதிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். அப்ப அதற்கு உண்டான அந்த உடலை எடுத்ததற்கு உண்டான செயலை நாம செய்யாத போது அப்ப இந்த உடலே தேவையில்லை. அப்போ எந்த அந்த விலங்குகள் செய்யக்கூடிய அந்த செயல்களையே நம்ம மனுஷனா பிறந்தும் செய்யும் போது அதற்கு ஏற்றாற் போல நம்முடைய அடுத்த பிறவி அமைகின்றது அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ எப்படி இந்த உடல் மாற்றத்திற்கு உண்டாகி மரணத்தின் தருவாயில் அந்த ஆத்மா வேறொரு உடலுக்கு மாற்றம் அடைகின்றது. சோ நீ யாரையும் கொல்றேன்னு நீ நினைக்க வேண்டாம். உன்னுடைய இந்த உடல் தான் போது, ஆனா ஆத்மா வேறொரு உடலுக்கு மாறுகின்றது அப்படின்றத கிருஷ்ணன் சொல்றார். இப்ப ஆத்மாவுடைய பண்புகள் எல்லாம் அவர் சொல்றார். ஆத்மாவை நம்ம எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்க முடியாது, கட் பண்ண முடியாது, அதை நெருப்புல போட்டு எரிக்க முடியாது, நீரால நனைக்கப்பட முடியாது, வீசும் காற்றால உலர்த்தப்பட முடியாது. ஆத்மாவுடைய பண்புகள் நம்ம பார்க்கணும். ஏன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ண வந்து பரமாத்மா ரூபத்துல இருக்காரு, அவர்கிட்ட இருந்து வந்த ஒரு துகள் தான் இந்த ஆத்மா. சோ இந்த ஆத்மாவும் அதுக்கு அழிவுன்றத இல்ல அப்படின்றத சொல்றாரு. நீ கொன்னுட்ட, அவங்க இறந்துட்டாங்க, என்னால இறந்துட்டாங்கன்னு நினைக்கிறல்ல, அப்படி இறக்கப்படாத ஆத்மா அழிவற்றது. இந்த உடல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு உடலுக்கு அது போய்கிட்டே இருக்கும் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். அது மட்டுமல்ல, அந்த அந்த ஒரு ஒரு முடியோட அந்த நுனி இருக்கு இல்லையா, அதை 10,000 முறை நம்ம டிவைட் பண்ணோம்னாக்கா என்ன ஒரு சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் தான் ஆத்மா. அது ஒவ்வொருத்தருடைய இதயத்திலயும் வந்து 5 விதமான வாயுக்கள்ல வந்து மிதந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சோ அது இப்படி டிப் ஆஃப் த ஹேர் அதையே நம்ம 10,000 டைம்ஸ் டிவைட் பண்ணனா கண்ணுக்கே தெரியாது இல்லையா. அதனாலதான் அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூக்ஷ்மமாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, நீ வந்து இரண்டாவது கேள்வி என்ன சொன்னார், இன்பமின்மை யாருக்கிட்ட போய் நான் ஷேர் பண்றது எல்லாம் சொன்னார் இல்லையா, அதுக்கு அவர் வந்து சொல்றாரு நீ அப்படி நினைக்கிற. ஆனா அவங்க என்ன நினைப்பாங்க, போர்ல வந்த எல்லா மாவீரர்களும் இவனுக்கு வந்து சண்டை போடுறதுக்கு திராணி இல்ல, அதனால இங்க இருந்து ஓடிட்டான் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா. அதை விட துன்பம் தரக்கூடிய விஷயம் வேற ஒன்றுமே இல்லை அப்படின்றத வந்து கிருஷ்ணன் இங்க சொல்றார். சோ இன்பமின்மைன்றதுல சொல்ல வேண்டாம். சோ ஒருத்தர் இறந்து விட்டால் அவன் சொர்க்கத்தை அடைவான், உயிரோடு இருந்தான்னாக்கா அந்த வெற்றி அடைந்தான் அப்படின்னாக்கா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ராஜ்யத்தை அடைய முடியும். அதனால் இன்பமின்மை என்ற பேச்சுக்கு இடமில்லைன்றது சொல்றார். சோ இந்த மாதிரியான ஒரு முயற்சி, என்ன முயற்சி பகவான் கிருஷ்ணர் சொல்றார். சோ அதுக்காக நான் வந்து என்னுடைய கடமைகளை செய்யறேன் அப்படின் போது அங்க பாவம் என்பதே கிடையாது. ஏன்னா நான் செய்யறேன்னு நான் நினைக்கல. இங்க அர்ஜுனன் நினைச்சதுனாலதான் பிரச்சனை. நான் போய் சண்டை போட போறேனா, என்னுடைய குருவை நானே கொல்ல போறேனா அப்படின்னு நினைச்சதுனாலதான் பிரச்சனையே. கிருஷ்ணர் சொல்றாரு நான் செய்யறேன், அவ்வளவுதான். அந்த மாதிரி நம்ம அவருடைய கையில இருக்கக்கூடிய ஒரு கருவின்னு நம்ம எப்ப நினைக்கின்றோமோ அப்ப அதுல வந்து நமக்கு பாவ செயல் எதுவும் கிடையாது அப்படின்றத வந்து கிருஷ்ணன் இங்க சொல்றார். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆஹ் ஆஹ் குடும்ப பாரம்பரியம் கேட்டு வர்ணாசங்கரம். சோ அது வந்து நம்ம ஏற்கனவே எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம், இந்த திரௌபதியோட வஸ்திராபரணம். சோ அந்த மாதிரியான தவறான மக்கள் வந்து வாழ்றதுக்கு விட அவங்க வந்து என்ன பார்க்கணும், நீங்க வந்து தர்மத்தை நிலைநாட்டணும், ஏன்னா சத்திரியனோட கடமை. சோ அதற்காக நீ வந்து இந்த போரை செய்யணும்னு சொல்றார். அது மட்டுமல்ல, அவர் சொல்றாரு இல்லையா இருமனமாக இருக்கு அப்படின்னு. ஏன் வந்து அர்ஜுனன் வந்து இங்க சொல்லணும், இங்க வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து ஆஹ் 105 பேரையும் அவர் வந்து துரோணாச்சாரியார், அவர் தான் அவருடைய குரு. சோ எல்லாருக்கும் வந்து இந்த மார்ஷல் ஆர்ட் சொல்லி தர்றாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் மட்டும் தான் கரெக்டான அந்த குறி வச்சு பாக்குறாரு. அதுல இருந்து என்ன தெரியுதுனாக்கா அவர் ரொம்ப உறுதியாக இருக்கக்கூடியவர். அவருடைய இலக்கு என்னன்றது அவருக்கு தெளிவா தெரியும். அப்படிப்பட்ட அர்ஜுனன் இப்ப ஏன் இப்படி குழம்பி போய் கிருஷ்ணர் கிட்ட கூற, கிருஷ்ணர் வந்து எல்லாத்தையும் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றாருனாக்கா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அர்ஜுனனை கன்றுக்குட்டி போல வைத்து பகவான் கிருஷ்ணர் இந்த ஞானத்தை நமக்கு அளிக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க வந்து அந்த இருமனம்ன்றதுக்காக அவர் என்ன சொல்றார், எவன் ஒருவன் தீர்க்கமாக தன்னுடைய இலக்கு இதுதான் நினைச்சு அவங்களுடைய செயல்களை செய்யும் போது அங்க மனக்குழப்பத்திற்கு இடமே இல்லை. சாஸ்திரத்துப்படி நம்ம வந்து ரொம்ப தர்மத்தோட நம்ம வந்து கேட்டோம், அவன் கொடுக்கல. எல்லா விதமான இதையும் நம்ம ட்ரை பண்ணியாச்சு, ஒரு 5 வீடாவது கூட நம்ம கேட்டோம். ஆனா ரொம்ப அகங்காரமாக துரியோதனன் என்ன சொல்றான், ஊசியோட அந்த முனி இருக்கு இல்லையா, அது கூட நான் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. சோ அதனாலதான் நம்ம வந்து போர் புரியறதுக்காக நம்ம இங்க வந்திருக்கோம். அதனால இப்ப போய் நீ குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணன் இங்க சொல்றாரு. அது மட்டுமல்ல, உனக்கு விதிக்கப்பட்ட கடமை என்னவோ அதை மட்டும்தான் உனக்கு செய்வதற்கான அதிகாரம் உண்டு. அதோட பலன்களின் மேல உனக்கு அதிகாரம் கிடையாது. சோ இது நமக்கும் உண்டான பாடம். சில சமயம் நம்ம சில செயல்களை செய்வோம், அதுல தோல்வி அடைஞ்சிச்சுனாக்கா உடனே துவண்டு போறது, வெற்றி அடைந்ததுன்னா உடனே அப்படியே ரொம்ப அகங்காரமா இருக்குது இல்ல. சோ நம்ம எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் ஸ்திரமாக நிலையாக ஒரே மாதிரியாக நாம் செல்ல வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா அதோடைய விளைவுகள்ல வந்து நமக்கு பற்று இருக்கக்கூடாது.
கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. நீ வந்து இந்த மாதிரி கதைகள்லாம் சொல்லிட்டு நான் சண்டை போட மாட்டேன்னு போக முடியாது. இது உன்னோட கடமை. எது சத்திரியனோட கடமை. தர்மத்தை நிலைநாட்டணும் இல்லையா? சோ இது உன்னுடைய கடமை. அந்த கடமையை செய்யாம இருக்கிறதுக்கு நீ ஒருபோதும் நினைக்க கூடாது அப்படின்றத வந்து கிருஷ்ணன் இங்க சொல்றார். சோ இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அர்ஜுனன் கேள்வி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? இந்த மாதிரியான நீங்க சொல்றீங்க இல்லையா ஸ்திர பிரஜன், அதாவது தன்னுடைய கடமையில வந்து ரொம்ப உறுதியாக இருக்கக்கூடியவங்க, அவங்களுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும்? அவங்க வந்து எந்த மாதிரியான நடந்து கொள்வார்கள்? அவர்களுடைய பேச்சு எப்படி இருக்கும்? எப்படி அமர்வார்கள்? எப்படி நடப்பார்கள்? அப்படின்னு கேள்விகள்லாம் கேட்கிறார். ஏன்னாக்க கடைசியா அவர் சொன்னது இருமனம் குழம்பி இருக்குன்னு சொல்றதுக்கு, அப்ப கிருஷ்ணர் சொல்றார் குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை, உறுதியாக இருக்கணும்னு சொல்றார். அப்ப உறுதியாக இருக்கக்கூடியவருடைய குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னு கேட்கிறார் அர்ஜுனன். அதற்கு பகவான் இங்க சொல்றார். என்ன சொல்றார்? புருஷோத்தமராக முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தனது மனக்கற்பனையினால் எழும் புலனுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மையடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான். என்ன அது தெய்வீக உணர்வு? நம்ம வந்து இவரிடம் நம்ம பார்த்தோம் ஆத்மா. சோ நான் ஒரு ஆத்மா, பகவான் பரமாத்மா. சோ எனக்கு சில கடமைகள் இருக்கு, அதை நம்ம வந்து செய்யணும். சோ ஆத்மாக்கு உண்டான குணாதிசயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அப்படி தன்னில் நிலை பெற்ற ஒருவன் என்ன பண்றான் அப்படின்னாக்கா, பெரிதாக வந்து என்ன கிடைச்சிருக்கோ அதை வச்சு திருப்தியா இருப்பாங்க. அது மட்டுமல்ல, அந்த மனக்கிளர்ச்சிகளுக்கு வந்து அவங்க இடம் கொடுப்பதே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த புரிதல் இருக்கின்றது. நம்ம பார்த்தோம், எதற்காக ஆன்மீக குருவிடத்திலிருந்து மட்டும் நம்ம வந்து இந்த ஞானத்தை எடுத்துக்கொள்ளணும். ஒரு பாம்போட பாய்சன் எப்படி அந்த ஒரு டம்ளர் பால் ஃபுல்லா ஸ்பாயில் ஆடுதோ, அது போல இந்த பௌதீக ஆசையில இருக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய அந்த ஞானத்தை கேட்பதன் மூலமாக நம்மளும் வந்து கலங்கப்பட்டு விடுவோம். எதற்காக வந்து ஒரு ஒரு குரு சீட பரம்பரை நம்ம தேர்ந்தெடுக்கணும்னாக்கா, அவர்கள் எல்லாம் தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள். என்ன சொல்லப்பட்டிருக்கோ சாஸ்திரத்துல அதை அப்படியே ஃபாலோ பண்றாங்க. சோ அந்த கரெக்டான உண்மையான ஞானத்தை நமக்கு கிடைக்கப்பெறும். அதனாலதான் நம்ம வந்து அவங்களை ஃபாலோ பண்ணணும்னு சொல்றோம். சோ அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா, தன்னுடைய மனக்கற்பனையினால் எழக்கூடிய எல்லா புலனுகிர்ச்சிகளையும் கட்டுப்படுத்தியவர்களாக இருப்பார்கள். ஆசைகள் இல்லாம இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நான் ஒரு கருவி, இந்த பாவ புண்ணிய செயல்கள்ல வந்து ஈடுபட மாட்டேன். நான் ஒரு பகவானுடைய ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரியான ஞானம் அவங்களுக்கு இருக்கிறதுனால, தூய்மையோட நம்ம அவங்களுடைய செயல்களை செய்வதனால அவங்க தன்னில் திருப்தி அடைகின்றார்கள். இது வேணும், அது வேணும், நம்ம போயிட்டே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல போச்சு, ஓகே ஒரு 2 வீலர் இருந்தா நல்லா இருக்கும். ஓகே அதுக்காக நம்ம வந்து உழைப்பு எடுப்போம். அடுத்து பாத்தீங்கன்னா, ஓகே எல்லாரும் 4 வீலர் வச்சுக்காங்க. 4 வீலருக்கு அடுத்து என்ன பண்ணுவோம், ஒரு வீடு கட்டுறது. சோ நம்ம வந்து திருப்தியே அடைய மாட்டோம். நம்மளுடைய ஆசைகள் அதிகரிச்சுட்டே போகுது. நல்லா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஆசைகள் அதிகமாகுதோ அதற்கு ஏற்றாற் போல நம்முடைய உழைப்பு போட வேண்டியிருக்கு. அப்ப அந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் 2 விதமான கடமைகள் இருக்கு. ஒண்ணு இந்த ஜட ரீதியான கடமை, இன்னொன்னு வந்து ஆத்ம ரீதியான கடமை. சோ ஜட ரீதியான கடமை நம்ம எல்லாருக்கும் ஒரு ஒரு டியூட்டிஸ், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு நம்மளோட ஃபேமிலில. அதை கண்டிப்பா பண்ணி ஆகணும். மேபி ஒரு அம்மாவாகவோ, அப்பாவாகவோ, இல்ல மகளாகவோ அதை நம்ம பண்ணிதான் ஆகணும். அதற்கு உண்டான தேவை இது நம்ம பண்ணணும். என்ன, வேலைக்கு போறது, பணம் ஈட்டுறது. ஆனா அதையே ஒரு வேலையா நம்ம வச்சுட்டு இருந்தோம்னாக்கா நம்ம ஆத்மாக்கு உண்டான செயலை செய்ய முடியாது. பணம் சம்பாதிக்கிறதுக்காகவே நம்ம போனோம், செல்வத்தின் பின்னாடியே நம்ம போனோம்னா, ஒரு டைம் வந்து நம்ம திரும்பி பார்க்கும்போது யாருமே இருக்க மாட்டாங்க நம்ம கூட, இன்க்ளூடிங் நம்மளுடைய ஆத்ம நிலையும் இருக்காது. அதனால அந்த ஆத்மாவை பற்றின அந்த ஆன்மீக ஞானமும் நமக்கு வேணும். சோ இங்க எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பிரலாத் மகாராஜ். பிரலாத் மகாராஜர் வந்து பாத்தீங்கன்னா ஹிரண்யகசிபுவோட இதுல வந்து 3 லோகங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஹிரண்யகசிபு வாழ்க, ஹிரண்யகசிபு வாழ்கன்னு தான் சொல்றாங்க. அதாவது நம்ம என்ன கேட்கிறோமோ அத பத்தின ஒரு கற்பனையோ இல்ல அத பத்தின ஒரு ஞானம் தான் இருக்கும் இல்லையா? ஆனா இந்த குழந்தை பிரலாத் மகாராஜ் பிறக்கும்போது எல்லாருமே ஹிரண்யகசிபு எல்லாத்தையுமே ஆட்கொண்டு விட்டார். எல்லாருமே ஹிரண்யகசிபுவோட ஞானத்தை சொல்றாரு. ஆனா இவர் மட்டும் ஹரிநாமம் சொல்லிட்டு இருக்காரு. அப்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ஹிரண்யகசிபுக்கு. என்ன இது? இப்ப நான் என்ன கேட்டானோ அததான் நம்ம சொல்லுவேன். ஆனா இந்த இவன் பொறக்கறதுக்கு முன்னாடில இருந்து எல்லாருமே வந்து நம்மளோட பேர் சொல்லும்போது இவனுக்கு புதிதாக எங்க இருந்து இந்த ஹரிநாமம் இருக்குன்னு அவருக்கு கோவம் வருது. எவ்வளவோ ட்ரை பண்ணி பாக்குறாரு மாறுவாருன்னு. ஆனா ஹிரண்யகசிபு மாறவே இல்லை. ஹரி மட்டும்தான் வந்து நிலையானவர்ன்ட்டு அதுல இருக்காரு, ஹரி பக்தியில. அவர் கோவம் வந்து பாத்தீங்கன்னா, என்னெல்லாம் கொடுமைகள் செய்ய முடியுமோ பிரலாத் மகாராஜர் மலை மேல இருந்து தூக்கி போடுறது, அதுக்கப்புறம் அசுரர்களை வச்சு அவங்கள துன்புறுத்துறது, நெருப்புல தூக்கி போடுறது, எல்லா கஷ்டங்களையும் அவர் கொடுத்தாரு. ஆனால் பிரலாத் மகாராஜர் ரொம்ப ஸ்திரப்பிரஜன். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வந்தா வந்து அடைக்கலம் அப்படின்ட்டு எப்போ ரொம்ப மன உறுதியோடு அவர் இருந்தார். சோ
அப்படிதான் இருப்பார்கள் தெய்வீகமான அந்த தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் அப்படின்றத கிருஷ்ணர் இங்க எக்ஸ்பிளைன் பண்றாரு. வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆன்மீக குரு டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய 70 வயதில், நமக்கு இப்பவே வந்து ஏதாவது செய்யணும்னா நமக்கு கஷ்டமா இருக்கு. 70 வயதில் நம்மளுடைய நாட்டை விட்டு ஒரு மேற்கத்திய கலாச்சாரம் அங்க போய் நம்மளுடைய கிருஷ்ண பக்தி இயக்கத்தை கொண்டு வந்தார். ஏன் அப்படின்னாக்கா அவருடைய ஆன்மீக குரு அவருக்கு சொன்ன வார்த்தை, உங்களுடைய அந்த ஆங்கில புலமையை கிருஷ்ண பக்தி இயக்கத்துல வந்து நீங்க யூஸ் பண்ணுங்க, மக்களுக்கு இதை எடுத்து சொல்லுங்க. 10 வருஷத்துல 14 முறைக்கு மேலாக உலகம் முழுவதும் சுத்தி வந்தார். இதெல்லாம் எப்படி பாசிபிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து அந்த சிறப்பிரஜன் ஆத்ம உணர்வு பெற்றவர்கள், அந்த ஆத்ம ஞானத்தை அடைந்தவர்கள். அதனால இவங்க தெய்வீகமாக கருதப்படுகின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்ப்போம். சோ அவர்களுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும்? அவர் கேட்ட ஒரு கேள்விக்கும் வந்து கிருஷ்ணர் வந்து ஆன்சர் பண்றாங்க. உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து விதமான விருப்பங்களையும் விட்டு விடுகின்றார்கள். நம்ம என்ன பாக்குறோமோ அது பின்னாடி மனசு போகும். அப்படியே நம்ம அந்த இதை நம்ம பார்க்க போறோம். சோ அந்த அறிகுறிகள் எல்லாம் அவங்க கிட்ட இருக்காது. பேச்சு என்னன்னா அவங்க வந்து இன்பம், துன்பம், பயம், கோபம் இவற்றின் பாதிப்புகள் இல்லாம எப்பவும் ஒரே மாதிரியா இருக்குது. சந்தோஷம் வரும்போது அப்படியே ரொம்ப நம்ம வந்து ஒரு அகங்காரத்தோட ரொம்ப ஜம்ப் பண்றது, கஷ்டம் வரும்போது ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்குது, அந்த மாதிரி இல்லாம எல்லாத்தையும் சுக துக்கங்களை ஒரே மாதிரியாக எடுத்துக்கொண்டு போவார்கள். அதுதான் அவங்களுடைய இது. அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா, எப்படி வந்து ஒரு ஆமை வந்து வெளியில ஏதாவது அதுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னா என்ன பண்ணும், எல்லாத்தையும் அதோடைய உறுப்புகள் எல்லாத்தையும் அந்த ஓட்டுக்குள்ள வந்து ஒடுக்கிக்கும். அது போல இந்த பக்தர்கள், இந்த ஸ்திர பிரஜ்ஞர்கள், தெய்வீகமான அந்த ஞானத்தை உடையவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, எப்ப இந்த பௌதீகமான விஷயங்கள் அவங்களை கஷ்டப்படுத்துன்னு நினைக்கும் போது அவங்க தன்னுடைய புலன்களை அடக்கி விடுவார்கள். ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கையை அவர்கள் வாழ்வார்கள் அப்படின்றது வந்து பகவான் கிருஷ்ணன் சொல்றார். சோ புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால் இப்ப நம்ம பார்க்கலாம். ஓகே, நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி ஆஹ் ஆஹ் ஆசைகள்ல இருந்து விடுபடுறது அப்படின்னுக்கு அது எப்படி வருது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். சோ இப்ப நம்மளே இப்போ ஏதாவது ஒரு டிவில ஆட் பாக்குறோம், அப்ப கேக்குறோம், நான் உடனே என்ன பண்ணுவோம், ஒரு ஷாப் போனோம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து மைண்ட் என்ன ஆகும், அது அந்த ப்ராடக்ட் எடுக்க தான் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? சோ நம்மளுடைய இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா ஐம்புலன்கள். சோ இந்த புலன்களின் மூலமாக நமக்கு வந்து விஷயங்கள் நமக்குள்ள போகுது, அதை நம்ம சிந்திக்கிறோம். சோ அதன் மேல நம்ம வந்து நம்மையே அறியாமல் பற்றுதல் வளர்த்துக் கொள்கின்றோம். ஒரு ஆசை, அந்த ஆசை என்ன ஆகுது அப்படின்னாக்கா பேராசையாக மாறுகின்றது. அது கடைசியில வந்து பாத்தீங்கன்னா காமமாக மாறுகின்றது. அதை நான் அடையலைன்னா வேற எதுவுமே அதுக்கு நடுவுல யாருமே வரக்கூடாது, அந்த மாதிரி பயங்கர காமமாக மாறுகின்றது. அதை அடைய முடியாத பட்சத்தில் எனக்கு கோபம் வருகின்றது. அந்த கோபம் என்னை மிருகத்தனமாக மாற்றி விடுகின்றது. என்னுடைய ஞானத்தை நான் இழந்து விடுகின்றேன் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். கோபம் என்னுடைய பூரண மயக்கம். அந்த மயக்கத்தினால் நான் வீழ்ச்சி அடைகின்றேன். அதனால் என்னுடைய நினைவு நிலை தப்பி நான் வந்து மீண்டும் இந்த வீழ்ச்சிக்கு ஆட்கொள்ளப்படுகின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ ஜென்ரலா நம்ம நேத்து பார்த்த சாப்டர்ல 2 விஷயம் பார்த்தோம். அவரை வெற்றி அடைவதற்கான காரணங்கள், போரிட முடியாததற்கான காரணங்கள். அது போல இன்னையோட செஷன்ல ரொம்ப எசென்ஸா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, ஆத்மானா என்ன, சோ அதோட குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னு நம்ம பாக்குறோம். எப்படி நாம் வந்து இந்த வீழ்ச்சி அடைகின்றோம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த புலன்களின் மூலமாக பாக்குறது, கேட்கறது, தொடு உணர்வு, நாக்கு, சோ இந்த புலன்களின் மூலமாக நமக்கு ஒரு விஷயம் வந்து தெரியப்படுது நமக்கு. அது மேல நம்மளையே அறியாமல் ஒரு பற்றுதல் வருகின்றது. அந்த பற்றுதல் வந்து என்னவா மாறுது அப்படின்னாக்கா, ரொம்ப தீவிரமாக மாறி அது ஒரு காமம். காமம்னா என்ன, ஒரு அசைக்க முடியாத ஒரு ஆசையா, பேராசையாக மாறிடுது. அந்த பேராசையின் மூலமாக நமக்கு வந்து கோபம் வருகின்றது. அந்த கோபம் நம்மை ஒரு மயக்க நிலைக்கு தள்ளுகின்றது. நினைவு குழம்பி போகின்றோம், அறிவிழந்து வீழ்ச்சி அடைகின்றோம். எக்ஸாம்பிள் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய திருதராஷ்டிரர். திருதராஷ்டிரர் வந்து பையனை பார்த்ததே இல்ல, துரியோதனனை பார்த்ததே இல்ல, கண் பார்வை இல்ல இல்லையா அவருக்கு வந்து. துரியோதனை பார்த்ததே இல்லை. ஆனா எல்லாரும் சொல்றதை கேட்டு கேட்டு என்னுடைய பிள்ளைதான் வந்து அரசாகணும்ட்டு அந்த பிள்ளை மேல அந்த பாசம் ரொம்ப வெறியாக மாறி அவர் என்ன பண்றாரு, அவர் என்னென்னலாம் செயல் செய்கின்றானோ அதற்கெல்லாம் வந்து அவர் துணை போகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒருத்தர் என்ன பண்றாரு, எல்லாரும் சொல்றாங்க இந்த இந்த கார் வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதை கேட்டு கேட்டு அந்த கார் மேல அவருக்கு ரொம்ப ஆசை வருது. சோ நிறைய காசு செலவு பண்ணி அந்த கார் வாங்கிட்டாரு. எந்திரிச்ச உடனே அந்த கார் கிட்ட தான் போய் நிப்பாரு. அவ்வளவு தொடச்சு தொடச்சு அவ்வளவு பாசமா பாத்துக்கிறாரு அந்த காரை. அப்ப அவரோட பையன் என்ன பண்ணிடுறாரு தெரியாம அதுல வந்து ஏதோ எழுதுறாரு. குழந்தை ஆசையா கூப்பிடுது அப்பாவை, அப்பா இங்க பாருங்கன்ட்டு. இவருக்கு செம்ம கோவம் வந்துருச்சு அவருக்கு. அங்க பக்கத்துல என்ன இருக்குன்னு கூட தெரியாம என்ன பண்றாரு,
எது கிடைச்சதுன்னு கூட அவருக்கு தெரியல. ஏதோ எடுத்துட்டு போய் என்ன பண்றாரு, அந்த குழந்தை எந்த கை வந்து அந்த குழந்தை வந்து கிறுக்கிச்சோ அந்த கார்ல, அந்த கையில என்ன பண்றாரு, வேகமா அடிச்சிடுறாரு. அதோட குழந்தை கதறுது. ஆனா அது கூட அவரோட காதுல விழல. அவ்வளவு ஒரு மிருகத்தனமாக மாறிடுறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு அந்த கார் மேல இருந்த அந்த காமம். இல்லையா? அந்த பற்று வந்து ரொம்ப அதிகமா பேராசையா மாறி, அத யாராவது கஷ்டப்படுத்துனதுனால, இல்ல அத அடைய முடியாததுனால என்ன ஆகுது, அத இழந்துருவோம்னு நெனச்சதுனால அந்த கோபம், அந்த கோபத்தால ஒரு மயங்கிய நிலையில் போய் அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய நினைவு குழம்பி அந்த குழந்தைய அவள அடிச்சுட்டார். கடைசில வந்து பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தை வந்து எழுதியிருக்கும் அவங்க ஐ லவ் பப்பா. அவங்க அப்பாவோட பேரு தான் எழுதியிருக்கும் அந்த குழந்தை. குழந்தைக்கு இருக்கின்ற அந்த அன்பை கூட புரிந்து கொள்ள முடியாத நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார் ஒரு தந்தையாக. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு அந்த பற்று. எப்படி அது வந்துச்சு அப்படின்னாக்கா, அந்த புலன்களின் மூலமாக அந்த விஷயம் நமக்கு உள்ள போகுது. அதனால அவர் வந்து வீழ்ச்சி அடைகின்றார். குழந்தையோட அந்த கை திருப்பி நமக்கு வந்து இது பண்ண முடியுமா? ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியுமா? அந்த பாசம் திருப்பி வருமா? சோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வீழ்ச்சிக்கு உண்டான காரணம். சோ நம்ம இதுல இருந்து வாழ்வியல் லெசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷம் வந்தாலும் சரி, துக்கம் வந்தாலும் சரி, அத மேக்ஸிமம் நம்ம இப்பதான் நம்ம லேர்ன் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். மேக்ஸிமம் வந்து அத ஒரு சரிவிகிதமான ஒரு நிலையில எடுத்து செல்ல போகணும். ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். புலன்கள் மட்டும் தான் வந்து நம்மளுடைய இந்த புலன்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தான் நமக்கு வந்து நம்மையே அறியாம ஒரு பற்றுதல ஏதோ ஒரு விஷயத்துல கொண்டு செல்லுது. அதனால அத வந்து கட்டுப்படுத்துறது மிகவும் கடினம். ஆனால் பகவானுடைய சேவையில ஈடுபடுத்தலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து பகவத்கீதை, பாகவதம் கேட்கலாம். நம்ம டெம்பிள்லயே வந்து பாத்தீங்கன்னா, காலையில 4:30 மணிக்கு நம்மளுடைய மங்களார்த்தி ஸ்டார்ட் ஆகுது. 3 மணில இருந்தே நம்மளுடைய சாண்டிங்ல வந்து நீங்க காலையில பாத்தீங்கன்னா, பக்தர்கள் எல்லாம் அந்த 3 மணிக்கு ஆன்லைன் இதுல கனெக்ட் ஆயிருப்பாங்க. சோ நம்மளுடைய கண்ணு வந்து பாத்தீங்கன்னா, பகவானுடைய அ அ தரிசனம் எடுத்துக் கொள்வதற்காகவும், அவருடைய புத்தகங்களை படிக்கிறதுக்காகவும், காத வந்து நம்ம வந்து அந்த கேட்கறதுக்காக, நாம ஜபத்தை கேட்பதற்காகவும், பகவத்கீதை, பாகவதம் கேட்பதற்காகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். சோ இந்த மாதிரி உயர்ந்த சுவையில நம்ம வந்து நம்மளுடைய புலன்களை யூஸ் பண்ணணும். அதெல்லாம் நம்ம வரப்போற அத்தியாயங்கள பார்க்க போறோம். சோ புலனுகர்ச்சிக்காக இருக்கக்கூடிய எல்லா விருப்பங்களை துறந்தவன், ஆசைகள் இல்லாதவன், நான் தான் இதை செய்றேன் அப்படின்ற அந்த உரிமையாளன் என்ற உணர்வுகள் இல்லாது இருக்கிறான் இல்லையா? அகங்காரம் இல்லாத யார் இருக்காங்களோ அவங்கள் மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா, உண்மையான அமைதியை அடைய முடியும் அப்படின்றத வந்து இங்க கிருஷ்ணர் ரொம்ப தெளிவா சொல்றார். ஏன் இதெல்லாம் சொல்றார்? அர்ஜுனன் குழம்பி இருக்கார் இல்லையா? அதனால இங்க வந்து பாத்தீங்கன்னா, இந்த ஆஹ் இப்படிப்பட்ட நான் தான் அனுபவிக்கிறேன் அப்படின்ற எண்ணம் இல்லாம, அகங்காரம் இல்லாம யார் இருக்காங்களோ, அவங்களுக்கு மட்டும்தான் உண்மையான அமைதி கிடைக்கும் அப்படின்றத சொல்றார். சோ இதுவே ஆன்மீகமான தெய்வீக வாழ்விற்கு வழி. எப்ப நம்மளுடைய மனம் இந்த நிலைக்கு பக்குவப்படுகின்றதோ, எல்லாத்தையும் ஒரே மாதிரியாக எடுத்துக்கொண்டு, புலன்களை கட்டுப்படுத்தி, சீராக மேல போணும்னு நினைக்குதோ, அகங்காரம் இல்லாம, அப்ப நம்ம ஆன்மீகத்துல முன்னேறுகின்றோம். சோ இதுவே ஆன்மீகமான தெய்வீக வாழ்விற்கு வழி. இதனை அடைந்த மனிதன் குழப்பமடைவதே இல்லை. இந்த நிலையை தனது மரணத் தருவாயில் அடைபவனும் கூட இறைவனின் திருநாட்டிற்கு மொழிகின்றான். அஜாமிலனோட கதை நம்ம பார்க்க போறோம். த்ரூ அவுட் த லைஃப் வந்து பாத்தீங்கன்னா, மீன்ஸ் அந்த 20 இயர்ஸ் வரைக்கும் அவர் வந்து ரொம்ப பிராமண இதுல வந்து எல்லாம் பண்றார். அதுக்கப்புறம் பாவங்கள் தான் இருக்கு அவரோட லைஃப்ல. ஆனா கடைசி நேரத்துல பகவானுடைய திருநாமத்தை அவர் சொன்னதுனால, யமதூதர்கள் பதிலாக விஷ்ணு தூதர்கள் வந்து அவரை வந்து வைகுண்டம் எடுத்துட்டு போறாங்கன்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்மளுடைய மரணத் தருவாய் கடைசி நேரத்துல அந்த ஆத்மா உடலை விட்டு போக போகுது. அந்த சமயத்துல நான் பகவானை நினைச்சாலும் கூட நாம் பகவானுடைய திருநாட்டுக்குள் போகக்கூடிய நமக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்ம எதற்காக இந்த கிருஷ்ண பக்தி சாண்டிங் பண்றது இதெல்லாம் நம்ம ஏன் பண்றோம் அப்படின்னாக்கா, என்ன நான் என் லைஃப் ஃபுல்லா நான் பண்றேனோ அதுக்குதான் என்னுடைய நினைவுகளாக படிந்திருக்கும் என்னுடைய மரண தருவாய். சோ ஆஹ் அதற்கான பிராக்டிஸ் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஓம் தத் சத் इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे சாங்கிய நாம द्वितीयोऽध्यायः. சோ இரண்டாவது அத்தியாயத்தோட பெயர் சாங்கிய யோகம். அதாவது உண்மை எடுத்து சொல்றது. கீதையின் உட்பொருள் சுருக்கம். இந்த கீதையின் சாராம்சம் பார்த்தோம். சோ 5 காரணங்களை சொல்லி அர்ஜுனன் போர் புரிய மாட்டேன்னு சொன்னார். இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம் கெட்டுவிடும், இருமல். அந்த எல்லாத்துக்கும் வந்து பகவான் கிருஷ்ணர் 2வது சாப்டர்ல நமக்கு ஆன்சர் சொல்லியிருக்காங்க. நீ இறக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது நீ யாரையும் கொல்லல. இந்த உடல் மட்டும்தான் அழியும். ஆனா ஆன்மா இன்னொரு உடலுக்கு போகும் அப்படின்றதுனால நீ இறக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்பமின்மைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நீ வெற்றி அடைந்தால் நாட்டை ஆளலாம். தோல்வி அடைந்தால் நீ வந்து
சொர்க்கலோகம் கிடைக்கும் அப்படின்றாரு. பாவச் செயல் எப்ப நீ வந்து செயல்களை வந்து செயலை செய்யறதுக்கு மட்டும்தான் உனக்கு உரிமை இருக்கு. அதோட விளைவுகள்ல வந்து உனக்கு உரிமை கிடையாது. சோ பற்று இல்லாம உன்னுடைய செயல்களை செய்யும்போது அதுல வந்து உனக்கு பாவ புண்ணியம் அல்ல, பக்தியோட உன்னுடைய செயலை செய்யணுன்றார். குடும்ப பாரம்பரியம் வர்ணா சங்கரம், அதாவது 4 வர்ணங்களை அமைத்து பகவான் வந்து இந்த சமூகம் உய்வு பெறுவதற்காக அமைத்தது. அதை யாரெல்லாம் மீறுறாங்களோ அதை வந்து கண்டிப்பா தடுக்கிறது உடைய கடமை வந்து பாத்தீங்கன்னா சத்திரியன். சத்திரியனோட கடமை என்ன அப்படின்னாக்கா தர்மத்தை நிலைநாட்டுவது. சோ நீ ஒரு சத்திரியன், உன்னுடைய தர்மத்தை நிலைநாட்டுன்றார். இருமனம், சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் அந்த ஸ்திர பிரஜன் உறுதியாக தன்னுடைய செயல்களை செய்யணும் அப்படின்றத நம்ம ஹரே கிருஷ்ண. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्री हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्री प्रभुपाद की जय। नित्य गौर प्रेमानंदे हरि हरि बोल। हरे कृष्णा। माता जी प्रभु जी ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். हरे कृष्ण।